Hare Ram Ram Hare Krishna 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 Hare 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 Ram Hare Krishna Krishna Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, pranams Mataji. Pranams Mataji. Hare Krishna. Hare Krishna. Pranams Hare Dev. Krishna. எல்லாருக்கும் pranams. Hare Hare Krishna Mataji, pranams Mataji. Pranams Hare Mataji. Krishna Mataji. Krishna Mataji, pranams. எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. பகவானோட அனுகிரகத்துல நம்ம காலையில நல்லபடியா அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல Hare பாகவதம். Krishna Mataji, Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. நல்லபடியா பாகவதம் நம்ம வாசிக்கிறோம். மேங்களூர் இஷ்கான்ல நமஸ்தா பிரபுஜியோட கைடன்ஸ்ல அழகா இந்த மாதிரி நிறைய சத்சங் நம்ம பார்க்குறோம். நிறைய கிளாஸஸ், நிறைய கிருஷ்ண கதா, பக்தி மார்க்கம் எல்லாம் நம்மளுக்கு அனுகூலமா இருக்கு. நம்ம கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. நம்ம இன்னும் நல்லபடியா நம்ம பக்தியில ப்ராக்ரஸ் ஆகி இந்த ஹியூமன் லைஃப்ல நம்ம பகவானை அடையணும் அப்படின்றதுதான். ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ். இன்னைக்கு நம்மளோட கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरुश्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. Hare Krishna Mataji, வாழ்க வளமுடன். Hare Krishna Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. हरे कृष्णा, Hare प्रणाम. Krishna Mataji. Hare Krishna Mataji. हरे कृष्णा, हरि बोल. நம்ம Krishna பகவான் Mataji. Hare Krishna Mataji. பிரணாம்ஸ் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ ஸ்லோகம் நேத்திக்கு நீங்கள் பார்த்தது வந்து 1.4.4, அதாவது கேண்ட் 1 சாப்டர் 4, அதில் 4th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்துருப்பீங்க. நாரத முனி வந்திருக்காங்க வியாசருக்கு கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு அப்படின்னு. இது ரொம்ப நம்மளுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம பார்க்கணும். எதனாலன்னா நம்ம எந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா பிரம்மகௌடிய சம்பிரதாயம் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணோம். பிரம்மகௌடிய மத்திய சம்பிரதாயம்னு இதில் நம்ம வந்து பரம்பரை இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. பகவான் என்ன பண்ணாங்க, பிரம்மாவுக்கு உபதேசம் கொடுத்தாங்க இல்லைங்களா. பாகவதம் நம்மளை எப்படி கனெக்ட் பண்ணுதுன்னு நம்ம பார்க்குறோம் சரிங்களா. இப்போ நம்மளாம் ரொம்ப ஃபாலன் சோல்ஸ் இங்கே இருக்கோம்.
நம்ம எந்த சம்பிரதாயத்தோட கனெக்ட் பண்ணியிருக்கோம், எப்படி ஸ்டார்ட் ஆகியிருக்கு, அதெல்லாம் நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். பகவான் பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க, தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவியே அப்படி நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம். 1.1.1. அதுக்கப்புறம் நாரதருக்கு கொடுக்கறத நம்ம செகண்ட் கேண்டோல பார்ப்போம். சரிங்களா? நாரதர் கொஷின் கேட்பாங்க, பிரம்மா அவங்களுக்கு நாலேஜ் கொடுப்பாங்க. 4 ஸ்லோகம். நம்ம எப்படி பகவத்கீதையில சதுர்ஸ்லோகி பார்க்குறோம், 4 ஸ்லோகம் வாசிச்சா பகவத்கீதையோட சாராம்சம் நமக்கு தெரிஞ்சிடுது அப்படின்ட்டு. 10.8 to 10.11 வரைக்கும். அது மாதிரி இங்கேயும் நாரதருக்கு 4 ஸ்லோகம் போதும், நமக்கு 18,000 ஸ்லோகம் தேவைப்படுது. அதை வாசிச்சு முடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஆயுள் கம்மி. 1.1.10 அளவுக்கு மந்த புத்தி, ஆன்மீகத்தில் ஆர்வம் கம்மி, மிஸ்கைட் ஆயிடுறது இந்த விஷயம்லாம். ஸோ அவ்வளோ 18,000 படிக்க முடியறது சிரமம். அப்படியே படித்தாலும் ஒரு தடவை படித்தா மட்டும் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுறோம்னா அதுவும் சிரமமாக இருக்குது இல்லைங்களா? எனக்குலாம் நிறையா தடவை படித்தாலும் இன்னும் வந்து புரிதல் அப்படின்றது டு த எக்ஸ்டென்ட் இல்லை. ஏன்னா அந்த மந்த புத்தி கலியுகத்தில் அமைஞ்சிருக்கிறது. சரிங்களா? ஸோ நாரதருக்கு சொன்னாங்களா, அதுக்கப்புறம் இப்போ நாரதர் யாருக்கு சொல்கிறாங்க? வியாசருக்கு. அதுக்கப்புறம் வியாசர் யாருக்கு சொல்கிறாங்க? சுகதேவ கோஸ்வாமிக்கு. அப்படியே சுத்த கோஸ்வாமி அப்படியே நம்மளும் அந்த பரம்பரையில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? பகவான் பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியர், அப்படியே வந்து சைத்தன்ய மகாபிரபு, அப்புறம் பிரபுபாதா, அப்படியே வருது. இதில் நம்மளும். சரிங்களா? இப்போ பரம்பரை எவ்வளோ அழகா, இதெல்லாம் வந்து மித்து கிடையாது, ஏதோ சும்மா அப்படியே கற்பனையில 4 பரம்பரை இருக்குது அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படி இதெல்லாம் உண்மை. அப்படி இப்போ நம்ம வந்து பிரபுபாதா கிட்ட நம்ம கனெக்ட் ஆகுறோம், குரு மகாராஜ் மூலியமா நம்ம கனெக்ட் ஆகுறோம்னா நம்ம யாருக்கிட்ட கனெக்ட் ஆகுறோம்? இவங்க இவ்வளோ கிரேட் பர்சனாலிட்டிஸ் நம்மளை கையை பிடிச்சி பகவான்கிட்ட கொண்டு போகிறதுக்கு சாதனா பக்தியில் இவ்வளோ பேர் இருக்காங்க. சரிங்களா? எவ்வளோ பேர், நாரதர், வியாசர், பிரம்மா, எல்லாரும் பகவான்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதனால இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப வேல்யூ பண்ணணும். அதுதான். சரிங்களா? எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எவ்வளவு நம்பிக்கை, அந்த ஸ்ரத்தை எல்லாம் நம்ம வந்து அவசியம் நம்ம வந்து கொண்டு வரணும். இது வந்து ஏதோ சும்மா நம்மளுக்கு ஏதோ ஒன்று கிடைச்சது வாய்ப்பு, நம்ம அது கிடையாது. நம்ம இதெல்லாம் சூசன் சோல்ஸ். சரிங்களா? பகவானால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. ஸோ அந்த வகையில் இப்போ நாரதர் வந்து வியாசருக்கு கொடுக்குறாங்க. அதான் நம்ம அதாவது அவங்களை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க இது வரைக்கும் வேதங்கள்லாம் எழுதியாச்சு, ஆனால் வந்து உபநிஷத்கள், புராணங்கள்லாம் எழுதிட்டாங்க, மகாபாரதம் வரைக்கும் எழுதிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு மனசில் சந்தோஷன்றது இல்லை, ஏதோ ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ தான் என்னன்னு கேட்டப்போ பகவானை பக்தி பண்ணுற முறையில் கிரந்தம் இன்னும் அமையலை, அதனால தான் அந்த முழுமை இல்லாத ஒரு நிலையில் இருக்குது. அதனால் பகவானை க்ளோரிஃபை பண்ணி கிரந்தம் எழுதணும் அப்படின்னு. அப்போ தான் மெடிடேட் பண்ண சொல்லுவாங்க, அப்போ தான் பாகவதம் நமக்கு கிடைக்கிது. சரிங்களா? வியாசர் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த வகையில் தான் நம்மளும் கனெக்ட் ஆகியிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்லோகம் 1.4.5 நம்ம வாசிக்கணும். மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. திருஷ்டு வாணி யாந்தம். வெயிட் பண்ணணும், ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வாசிக்க ஆசை இருக்கு இல்லையா? இல்லைன்னா நான் வாசிக்கிறேன், நீங்க ரிப்பீட் பண்றீங்களா எல்லாரும்? மாதாஜி நான் வாசிக்கிறேன் மாதாஜி. இருக்கு. ஜெயந்தி மாதாஜி, வினிதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. அதனால நான் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஓகே. பிரேமா மாதாஜி பண்ணிருக்கீங்க. சரி, ஜெயந்தி மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருஷ்டு வாணி யாந்தம் ருஷிம் ஆத்மஜம் அபி அனக்னம் தேவ்யோ ஹ்ரியா பரிதாதுர்னா சூதஸ்ய சித்ரம் தத்விஷ்ய ப்ரச்சதி முனௌ ஜக துஸ்தவாஸ்தி ஸ்ரீபூம் பிதா நாது சூதஸ்ய விவிக்த திருஷ்டே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி, வினிதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. திருஷ்டுவாணு யாந்தம் ருஷிம் ஆத்மஜம் அபி அனக்னம் தேவ்யோர்யா பரிததுர்ன சுதஸ்ய சித்ரம் தத்வீக்ஷ்ய ப்ருச்சதி முனௌ ஜகதுஸ்தவாஸ்தி ஸ்ரீபும் பிதானது சுதஸ்ய விவிக்த திருஷ்டே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. ஹரி போல். பிரேமா மாதாஜி வாசிக்கிறீங்களா? இது மாதாஜி, இது தப்பு.
நான் அப்புறமா படிக்கிறேன் மத்தாஜி. அப்புறம் அடுத்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? படிக்க ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கவா மாதாஜி? கலாவதி மாதாஜி ஒருவரை படிக்கவா மாதா? மொழிபெயர்ப்பு படிக்கவா? மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா? சரி, ஓகே. ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். மாதாஜி. மொழிபெயர்ப்பு. வியாசதேவர் தமது புதல்வரை பின்தொடரும் போது அவர் ஆடை அணிந்திருந்த போதிலும் ஆடையின்றி நீராடிக் கொண்டிருந்த அழகிய இளம் மங்கைகள் துணியால் தங்கள் உடல்களை மறைத்து கொண்டனர். ஆனால் அவரது புதல்வர் கடந்து செல்லும் போது அவர்கள் அப்படி செய்யவில்லை. முனிவர் இதை பற்றி விசாரித்தார். அதற்கு அந்த இளம் பெண்கள் அவரது புத்திரன் தூய்மையடைந்த நிலையில் இருந்ததால் தங்களை காணும் போது ஆண் பெண் வேறுபாட்டை அவர் உணரவில்லை என்றும், ஆனால் முனிவரோ அத்தகைய வேறுபாடுகளை கொண்டிருந்தார் என்றும் கூறினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஸோ இப்போ வந்து நம்ம 5th ஸ்லோகம் நம்ம பார்க்குறோம். அதில் வந்து இப்போ இதில் வந்து சுகதேவ கோஸ்வாமி அவங்களோட பாஸ்ட் டென்ஸில் வந்து நம்ம பார்க்குறோம். சரிங்களா? வியாசர் அதாவது சுகதேவ கோஸ்வாமியோட இது பாஸ்ட் டைம்ஸ் பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அவங்க வந்து ஆக்சுவலாக யார் அப்படின்னா ராதாராணி அம்மாவோட பெட் பேரட். ராதாராணி அம்மாவுக்கு நிறைய இந்த பீகாக்ஸு பேரட்டு இதெல்லாம் வந்து பெட்டு. சரிங்களா? ஸோ அந்த வகையில் சுக்கா அவங்களோட பேர். ஆக்சுவலாக அந்த பேரட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு சுக்கா அப்படின்றதான் பேர். அவங்க வந்து ராதாராணி அம்மா கூட பாஸ்ட் டென்ஸில் இருந்தாங்க. பகவானுக்கும் ராதாராணி அம்மாவும் விருந்தாவனத்தில் பாஸ்ட் எப்பயுமே எட்டர்னலாகவும் அவங்க அங்கே தான் இருப்பாங்க. சரிங்களா? ராதாராணி அம்மா கூட பகவான் கூட எப்பயும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரஜபூமியில் பாஸ்ட் டென்ஸ் நடந்தப்பையும் அவங்க இது மெசேஜ் கன்வே பண்ணுறது சுக்கா மூலியமாக தான். சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கப்புறம் பாஸ்டம்லாம் முடிஞ்சு கோலோகம் போகும்போது ராதாராணி அம்மா நீங்கள் இரு, உனக்கு வந்து இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்வாங்க. உங்களை பிரிஞ்சனால இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. முடியவே முடியாது, நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா ஒன்ஸ் நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணி அந்த உறவோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்மளால பகவானையும் ராதாராணி அம்மா விட்டு டிவோட்டிஸ்ட்டுமே நம்மளால இருக்க முடியாது. சரிங்களா? அதுதான் வந்துட்டு அதில் ஒரு உயர்ந்த விஷயம். அப்போ வந்து ராதாராணி அம்மா சொல்லுவாங்க, இல்லை உனக்கு இங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானாக உங்களை பிரியாமல் இருக்கணும், எப்பயும் உங்களோடய இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கெல்லாம் கிருஷ்ண கதா இருக்கோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்வாங்க. ஸோ அந்த வகையில் அதுக்கப்புறம் அவங்க வந்து சிவபெருமான் பார்வதி அம்மாவுக்கு பாகதம் வாசிக்கும்போது ரிசைட் பண்ணும்போது அங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்வதி அம்மா தூங்கிடுவாங்க. அப்போது சுகதேவருக்கு வந்து அந்த சவுண்ட் வந்துட்டு சுக்கா பேரட் கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து சிவபெருமான் வந்து பார்ப்பாங்க. முடிச்சுட்டு பாகதம் முடிச்சுட்டு பார்ப்பாங்க. பார்த்தா பார்வதி அம்மா தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த சத்தம் மட்டும் வந்திருக்கும். யார் இது கொடுத்தா அப்படின்னும் போது உடனே பேரட்டை பார்த்துருவாங்க. ஓ என்னை ஏமாத்தினியா நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க ஏன் அந்த சவுண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா பாகதம் கேட்கறது நிறுத்தக்கூடாது. ஏன்னா பார்வதி அம்மா வந்து தூங்கிட்டாங்கன்னா அப்புறம் சிவபெருமான் சொல்ல மாட்டாங்களே அப்படின்றதுக்காக அவங்க அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்காக அந்த மாதிரி சவுண்ட் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து திரிசூலம் எடுத்துகிட்டு போயிட்டு துரத்திட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து நேராக வந்து வியாசரோட ஆசிரமத்தில் வந்து பத்திகா அவங்களோட ஒய்ஃபு அவங்க வியாசர் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பத்திகா வந்து இப்படி வாயை திறப்பாங்க. அவங்களுக்குள்ளார போயிடுவாங்க இவங்க சுக்கா பேரட்டு. அதுக்கப்புறம் சிவபெருமான் வருவாங்க. வந்து எங்கே பேரட் பார்த்தீங்களான்னும் போது வியாசர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க, நீங்கள் ரொம்ப உயர்ந்தவங்க. ஏன்னா சிவபெருமான் கிரேட் வைஷ்ணவா இல்லைங்களா, டாப் மோஸ்ட் வைஷ்ணவா. ஸோ நீங்கள் வந்து இந்த கிருஷ்ண கதா நடக்கும்போது சொன்னது தானே, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்கள அழிக்கக்கூடாதுன்னு ஆனால் சிவபெருமானும் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16 இயர்ஸ் அவங்க அம்மாவோட ஊம்புலேயே இருப்பாங்க. சரிங்களா? யார் ஊம்பில்? பித்திகா அவங்களோட கருவிலே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அப்படியே ஒரு குழந்தையாகவும் மாறிடுறாங்க. சரிங்களா? வெளியில் வரல. அதுக்கப்புறம் வியாசருக்கும் பித்திகாவுக்கும் ரொம்ப வருத்தமாயிடும். ஏண்டா இது வெளியிலே வரலையே அப்படின்னு. ஏன் வெளியில் வரலன்னா மாயா சக்தியில் அகப்பட்டுடுவோமோன்னு பயந்துக்கிட்டு வரல. ஏன்னா நம்மளாமும் அந்த வெளியில் வரும்போது அந்த வாயு வந்து நம்மளை வந்து இந்த மெட்டீரியல் உலகத்தில் கனெக்ட் பண்ணிடும் இல்லைங்களா? ஸோ அதனால் பயந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது பகவான் வந்து அவங்கள
சுகதேவ கோசாமிகிட்ட சொல்லுவாங்க, அவங்க அம்மா வயிற்றில் இருக்கிறப்ப, நீங்கள் வெளியில் வாங்க, ஒன்றும் ஆகாது, ஜட உலகத்தோட தாக்கம் இருக்காது, எப்பயுமே பக்தியோட தான் இருப்பீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து 16 இயர்ஸ் அந்த ஓல்டு பாயாகவே அவங்க அப்படியே வெளில வருவாங்க. வந்தோடனே யாரையும் பார்க்க மாட்டாங்க. அப்போ வியாசர் வந்து கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, சுக்கா நில்லு நில்லு அப்படின்னு. எதுவுமே கேட்காம அப்படியே நடந்து போவாங்க. ட்ரெஸ்லாமும் வந்துட்டு போட்டிருக்க மாட்டாங்க, அப்படியே நடந்து போகிறாங்க. சரிங்களா? அந்த டிரான்சென்டென்டல் நேச்சர்லேயே அதுதான் அதில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. அப்போ அந்த மாதிரி நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்கே கொலக்கரையில் வந்து பெண்கள்லாம் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து நடந்து போகிறத பார்க்கும்போது அவங்களாம் எதுவுமே தன்னை வந்து சரிப்படுத்திக்கல. ஏன்னா சுகதேவ கோஸ்வாமியோட பொசிஷன் எப்படி இருக்குன்னா அந்த ஆத்ம நிலையில் இருக்குது. சரிங்களா? நம்ம இதில் பார்க்குறோம்ல, பகவத்கீதையில் 5.18 ஸ்லோகம், அதில் வந்து பண்டிதா சமதர்ஷன அப்படின்னு பார்க்குறோம் இல்லைங்களா? கற்றறிந்த முனிவர், தன்னடக்கமுள்ள கற்றறிந்த பிராமணர், சண்டாளன், நாய் அல்லது பசு ஆகியோரை தமது ஆன்மீக காட்சியினால் சமமாக காண்கின்றனர். ஆன்மீக காட்சி அப்படின்றது என்னன்னா, சரீரம்ன்றது மாறிக்கிட்டே இருக்கும், ஆத்மான்றது என்னைக்கும் மாறாது, அது எப்பயுமே ஏட்டர்னலாக இருக்கும். நம்ம எல்லாருமே நித்தியமான ஆத்மாக்கள் தான். நம்ம இப்போ யாரையாவது பார்த்தோன்னா நம்மளுக்கு வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? இது பேர்டு, இது அனிமல், இது ஹியூமன், இந்த ஹியூமனில் எனக்கு இவங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் நல்ல கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணர்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியாது. எல்லாரையும் பார்க்கும்போது ஆத்மா அவ்வளவுதான் தெரியும். எல்லாரும் பகவானோட பக்தர்கள், எல்லார்கிட்டையும் பகவான் இருக்காங்க, இதயத்துல பரமாத்மாவா. அதுதான் வந்துட்டு அந்த ஆன்மீக காட்சி. ஸோ அந்த நிலையில சுகதேவ கோசாமி இருக்காங்க, எல்லாருமே ஆத்மா அப்படின்ற நிலையில. அதனால அவங்களுக்கு அந்த ஆண் பெண் அப்படின்ற வேறுபாடெல்லாம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே குளிச்சுட்டு இருக்கிறவங்க பெண்மணிகள் அவங்களுக்கு ஒரு சென்ஸ் இருக்கும் இல்லையா? யார் வந்து தவறான கண்ணோட்டத்தில் இருக்காங்க, இல்லை யார் வந்து இந்த வித்தியாசத்தோடு இருக்காங்க, யார் வந்து இந்த மாதிரி ஆத்ம நிலையில் இருக்காங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த வகையில் அவங்க வந்து தன்னெல்லாம் சரிப்படுத்திக்கல. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வியாசர் அந்த பக்கமாக வராங்க. சரிங்களா? இதில் வந்து சுகதேவ கோஸ்வாமி 16 இயர்ஸ் ஓல்டு இருந்தாலும் அவங்கள வந்து ஒரு குழந்தை பாவத்தில் அந்த ஆன்மீக நிலையில் அவங்க இருக்கிறத, அதாவது அந்த குழந்தை பாவம்னா அந்த இன்னசென்ஸ், சரிங்களா? அது அடைஞ்சிருக்கிறத அவங்களால தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதுக்கு பின்னாடி அப்படியே வந்து வியாசர் வராங்க, சுக்கா நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்கள வரும்போது அவங்கள பார்க்கும்போது இவங்களாம் தன்னை சரிப்படுத்திக்கிறாங்க. வியாசர் யாரு? பகவானோட இன்கார்னேஷன் இல்லைங்களா? உடனே இத்தனைக்கும் இந்த வியாசர் எவ்வளோ ஏஜ்? கண்டிப்பாக நிறைய ஏஜோடு தான் இருப்பாங்க இல்லைங்களா? இவங்கெல்லாம் வந்து அவங்களோட குழந்தைங்க மாதிரி தான் இருப்பாங்க. யார்? அங்கே குளத்தில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து வியாசரோட குழந்தைகள், பேர குழந்தைகள், அந்த அளவில் தான் அவங்களோட ஏஜ் இருந்தது. இருந்தாலும் அவங்க வந்து வியாசர் வரும்போது தன்னை சரிப்படுத்திக்கிறாங்க. சரிங்களா? இது எதனால் அப்படின்னா, வியாசர் கண்டிப்பாக இன்கார்னேஷன் ஆஃப் காட் ஹெட்டு, சரிங்களா? சக்தி ஆவேஷ அவதாரம். எதனால் அப்படின்னா அந்த இன்னும் வந்து கிரகஸ்த வாழ்க்கையில் இருக்கும் பட்சத்தில், ஏன்னா கிரகஸ்த வாழ்க்கையில் இருக்கும்போது அந்த ஆண் பெண் வித்தியாசம்லாம் தெரிய தான் செய்யும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் அவங்க இன்னும் அந்த அந்த வர்ணாசிரமம், அந்த ஆசிரமத்தில் இருக்கிறதுனால இவங்க வந்து அந்த தன்னை வந்து சரிப்படுத்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம வந்து இதுலேருந்து அந்த என்ன அந்த ஃபோக்கஸ் நம்மளுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகவத்கீதையில் நம்ம லேர்ன் பண்ணுறது தான். சரிங்களா? நம்மளோட பார்வை வந்து பக்குவமான நிலைக்கு வரணும். நம்ம வந்து ஆத்மா, பகவானோட பக்தர்கள், எல்லார்ட்டையும் பகவான் இருக்காங்க, அந்த ஒரு முறையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட வளர்த்துக்கணும் அப்படின்றது தான். சரிங்களா? அதை நம்ம பொருளுரையிலையும் பார்ப்போம். ஸோ நம்மளும் இப்போலாம் கிரகஸ்தாசிரமத்தில் தான் இருக்கோம். இருந்தாலும் பக்தி மார்க்கத்தில் நம்மளை நல்லபடியாக நிலைநிறுத்திக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஜட பொருட்களால் உடல் எதிரினத்தை கவர்ந்து அவனை பௌதிக வாழ்வில் சிக்க வைப்பதற்காகவே ஜட இயற்கையால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த ஆப்போசிட் செக்ஸ் இல்லை இந்த ஜட விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா,
இந்த பௌதிக வாழ்க்கையில் நம்மளை வந்து சிக்க வைக்குது. ஏன்னா எப்பயுமே பிரபுபாதா நிறைய இடத்துல வந்துட்டு சொல்ற விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இருப்போம், சரீரம் இருக்கும். அந்த சரீரத்துக்கு ஒரு ப்ளஷருக்காக ஆப்போசிட் செக்ஸோட நம்ம வந்து வாழ்க்கையை நடத்துவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? குழந்தைங்க. அப்புறம் அந்த குழந்தைங்க, அப்புறம் அந்த லைஃப்பை நம்ம தக்க வச்சுக்கணும், நல்லபடியாக பார்த்துக்கணுன்றதுக்காக அப்படியே வந்து ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, சொசைட்டி, கண்ட்ரி, அப்புறம் வெல்த்து, அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்ட்டு எல்லாம் அப்படியே வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது நம்மளை எங்கே கொண்டு போயிடும்? பக்தின்றதை விட்டு டைவர்ட் பண்ணி நம்மள அந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டு, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அதில் கொண்டு போய் விட்டுரும் இல்லைங்களா? அப்போ அதில் இருந்தாலும் நம்மளுக்கு என்ன ஆகும்? பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம சிக்கிக்கிறோம். அதுதான் அது நம்ம வாழ்வை சிக்க வைப்பதற்காகவே ஜட இயற்கையால் உருவாக்கப்பட்டுள்ளது. முக்தி பெற்ற ஆத்மா அர்த்தமற்ற இவ்வே இவ்வேறுபாடுகள் எல்லாம் அப்பாற்பட்டவர் ஆவார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதே யாரும் ஒருத்தவங்க செல்ஃப் ரியலைசேஷனுக்கு வராங்களோ அவங்களுக்கு இந்த வேறுபாடெல்லாம் இருக்காது. சரிங்களா? எல்லாரையும் ஆத்மாவாக பார்க்க முடியும் அவங்களால. அவர் ஒரு ஜீவனை மற்றொரு ஜீவனிலிருந்து வேறுபடுத்தி காண்பதில்லை. எல்லாருமே சமம். பகவானுக்கு பக்தர்கள் அப்படின்னு. அவருக்கு ஆத்மாக்கள் அனைவருமே ஒன்றாக இருக்கின்றனர். ஆன்மீகமான இப்பார்வை பக்குவமடையும் நிலையே முக்தியாகும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இந்நிலையை தான் சுகதேவ கோஸ்வாமி அடைந்திருந்தார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸ்ரீல வியாசதேவரும் கூட தெய்வீக நிலையில் தான் இருந்தார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அவங்க பகவானோட இன்கார்னேஷன். சரிங்களா? ஆனால் அவர் இல்லற வாழ்வில் இருந்ததால் உலக வழக்கத்தின் காரணமாக முக்தி பெற்ற ஆத்மாவாக அவர் தம்மை காட்டிக் கொள்ளவில்லை. சரிங்களா? அவங்களும் முக்தி பெற்ற ஆத்மா தான். அதுவும் பகவானோட சக்தி ஆவேஷ அவதாரம் தான். யாரு? வியாசர். ஆனா அந்த நிலையை அவங்க காட்டிக்கல. எதனால? அவங்க கிரகஸ்த வாழ்க்கையில இருந்ததுனால. சரிங்களா? நமக்கு இதுல நம்ம லைஃப் லெசன் நமக்கு என்னன்னா, நம்ம வந்து இதுதான் ஜட பொருட்களை நம்மளை ரொம்ப சம்மந்தப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம இந்த வாழ்க்கையில நிறைய என்டாங்கிள் ஆயிடும். அதனால நம்மளால என்ன பண்ண முடியாது? முக்தி அடையிறதுல சிரமப்படுவோம். சரிங்களா? இந்த பக்குவம் ஏற்படுறது சிரமம். என்னது? எல்லா ஜீவனும் ஒண்ணுதான். பகவானுக்கு பக்தி பண்ற பக்தர்கள், பகவான் எல்லார் கூட இருக்காங்க. அந்த நிலைக்கு வர்றது ரொம்ப சிரமம். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நம்மள படிப்படியாக செல்ஃப் ரியலைசேஷனுக்கு கொண்டு வந்துக்கணும். யார் அளவுக்கு? இமிட்டேஷன் இல்லை, ஃபுட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும். அந்த கற்றறிந்த பிராமணர்கள், ஹம்பிளான சேஜஸ், அந்த அளவுக்கு அப்படியே வந்து அவங்களோட உயர்ந்ததா நம்ம எல்லா டிவோட்டிஸையும் பார்க்குறோம். சுகதேவ் கோஸ்வாமி, வியாசர், எல்லாரும். வியாசர் பகவானோட இன்கார்னேஷன். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ஸ்லோகம் 6 நம்ம பார்க்கணும். பிரேமா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுங்க. கதம் ஆலக்ஷித பெயரைஹ சமப்ரதா பிராப்தக குருஜாங்கலான் உன்மத்த ஊட ஜன்வத் விசரன் கஜ சாக்வையே. இப்பித்தனை போலவும் ஊமையாகவும் வளர்ச்சி குன்றியவரைப் போலவும் தோன்றிய அவர் வியாசரின் புதல்வராகிய ஸ்ரீ சுகதேவர் ஸ்ரீ ஜங்கல பிரதேசங்களில் சுற்றித் திரிந்த பின் ஹஸ்தினாபுர இந்தியா இப்போதுள்ள டெல்லி நகரத்தினுள் பிரவேசித்த போது எந்த விதத்தில் அம்மக்கள் அவரை அடையாளம் கண்டனர்? தற்போதைய டெல்லி நகரம் முதலாக ஹஸ்தி என்ற மன்னரால் நிறுவப்பட்டது என்பதால் முன்பு அது ஹஸ்தினாபுரம் என்று அழைக்கப்பட்டது. சுகதேவ கோஸ்வாமி தமது பெற்றோரின் இல்லத்தை விட்டு வெளியேறிய பின் ஒரு பித்தனை போல் சுற்றித் திரிந்தார். ஆகவே அவரது தெய்வீக நிலையை புரிந்து கொள்வது மக்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. எனவே விசாரிப்பதன் மூலமாக முனிவர் ஒருவர் அடையாளம் கண்டு கொள்ளப்படுகிறார். அவரை பார்ப்பதால் அல்ல, சாது அல்லது சிறந்த முனிவர் ஒருவரிடமிருந்து அறிவதற்காகத்தான் அவரை அணுக வேண்டும். அவரை பார்த்துவிட்டு வருவதற்காக செல்லக்கூடாது. சாது ஒருவரின் வார்த்தைகளை கேட்பதற்கு ஒருவன் தயாராக இல்லை என்றால் அதனால் லாபமில்லை. சுகதேவ கோஸ்வாமி பகவானின் உள்ளத நீலைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு சாதுவாக இருந்தார். சாதாரண மக்களின் விருப்பங்களை அவர் திருப்திப்படுத்தவில்லை.
பாகவதத்தை பற்றி அவர் பேசிய போது அவர் யார் என்று புரிந்தது. ஒரு மந்திரவாதியைப் போல ஜால வித்தைகளை செய்ய அவர் ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. வெளித்தோற்றத்தில் ஒரு ஊமை பித்தனாகவும் வளர்ச்சி குன்றியவராகவும் காணப்பட்டார். ஆனால் உண்மையில் அவர்தான் மிகவும் முன்னேற்றமடைந்த ஆன்மீகி ஆவார். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரிபோல். இப்ப எப்படி இருக்காங்க சுகதேவ் கோஸ்வாமி பார்க்கறதுக்கு அப்படின்னா, அந்த மேட்மேன் மாதிரி சரிங்களா, பித்தனை போலவும் ஊமையாகவும் வளர்ச்சி குன்றவரை போலவும் தோன்றுகிறார் அப்படின்னு. இதெல்லாம் வந்து என்னன்னா அந்த அவதூதாசன் சொல்லுவாங்க சரிங்களா. அதாவது எப்படி இருப்பாங்கன்னா, முழுக்க ஆன்மீக நிலையில இருப்பாங்க. ம் ஆனா பார்க்கறதுக்கு எதுலேயும் பற்றுதல் இல்லாம இருக்கிற மாதிரி இருப்பாங்க சரிங்களா. நம்ம எங்கேயாவது கோயிலெலாம் போனோம் அப்படின்னா, சிலவங்க வந்து ஆன்மீகத்தில் இல்லாமல் இருப்பாங்க. சிலவங்க வந்து அந்த ஆன்மீக நிலையில் ரொம்ப உயர்ந்த அந்த செல்ஃப் ரியலிஸ்ட் சொல்லாமல் இருப்பாங்க சரிங்களா. ஸோ அந்த வகையில் இதே மாதிரி நம்ம இன்னொருத்தவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம், ஜடபரதர் சரிங்களா. அவங்களும் வந்து பரத் மகாராஜர், அதுக்கப்புறம் டீரா வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஜடபரதராக வரும்போது அவங்களும் எப்படி இருப்பாங்க, பித்தனை போலவும் அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. மேட்மேன் மாதிரி எதுலேயும் பற்றுதல், ஏன்னா பற்றுதல் அப்படின்றது என்ன பண்ணிடுது, நம்மளை இந்த ஜடவுலக வாழ்க்கையில் சிக்க வச்சிடுது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஸ்டேஜ் அது சரிங்களா. ஸோ அந்த வகையில் வந்து சுகதேவ் கோஸ்வாமி இருக்காங்க சரிங்களா, எதுலேயும் பற்றுதல் இல்லாமல். ஜங்கல பிரதேசங்களில் சுற்றி திரிந்த பின் ஹஸ்தினாபுரத்துக்கு இப்போ அவங்க வந்திருக்காங்க. ஏன்னா அந்த பர்பஸ்க்காக தானே ராதாராணி அம்மா அவங்களை இங்கே விட்டுட்டு போனது இல்லைங்களா. அவனுக்கு வேலை இருக்குது, இங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அந்த வேலை என்ன, பாகவதத்தை நமக்கு கொடுக்கணும். அந்த ஒரு கைங்கரியம் சுகதேவ் கோஸ்வாமி செய்யணும். அதனால் இப்போ ராதாராணி அம்மா அவங்கள இங்கே விட்டுட்டு போனாங்க இல்லையா. இப்போ இந்த பாகவதம் முடிச்சதுக்கப்புறம் அவங்களும் பாகன லோகத்தில் போயிட்டு ராதாராணி அம்மா கூட பெட் பேரட்டாக சுக்காவாக இருக்கிறாங்க. அதுதான். ஸோ இப்போ இவங்க சுகதேவ் கோஸ்வாமி வந்து எங்கே அவங்களோட ஆர்ஜின் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த ஜம்புத்வீபா அதில் நம்ம பார்க்குறோம்ல, நிறைய வர்ஷாஸ்லாம் நம்ம பார்ப்போம். அதில் வந்து அந்த கிம்புருஷ வர்ஷா அப்படின்னு இருக்கும், பாரத வருஷம் சரிங்களா. நம்ம இருக்கிறது வந்து பாரத வருஷம்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே உள்ளது கிம்புருஷ வருஷான்னு சொல்லுவாங்க. அங்கே தான் அவங்களோட பர்த் பிளேஸு, அங்கே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே நடந்து பாரத வருஷத்தில் ஹஸ்தினாபுரம், இப்போ இருக்கிற டெல்லி சரிங்களா, அங்கே வரைக்கும் அவங்க வராங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். எந்த விதத்தில் மக்கள் அவரை அடையாளம் கண்டனர் அப்படின்ற கொஷினை கேட்குறாங்க சேஜஸ்லாம் சரிங்களா. தற்போது டெல்லி நகரம் முதலாக ஹஸ்தின்ற மன்னரால் ஆட்சி செய்யப்பட்டுச்சு. அதனால் அதுக்கு வந்து ஹஸ்தினாபுரம் அப்படின்ற பேர் வந்துச்சு. சுகதேவ் கோஸ்வாமி தமது பெற்றோரின் இல்லத்தை விட்டு வெளியேறிய பின் சரிங்களா, அவங்க அந்த கிம்புருஷ வருஷா அங்கேருந்து அப்படியே வராங்க. பித்தனை போல சுற்றி திரிந்தார். வெளியில் வராங்க, 16 இயர்ஸில் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க சரிங்களா. அதுதான். அதுக்கப்புறம் அவங்க வந்து பாகவதம் ஸ்லோகம் ஒன்று கேட்பாங்க. கேட்ட உடனே ரொம்ப அதோட இனிமையில் மயங்கி, இது ஏது, இது என்ன அப்படின்போது வியாசர் தான் இது வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னு. அப்புறம் மறுபடியும் வியாசர்கிட்ட போய் பாகவத்தை ரொம்ப நல்லபடியாக கேட்டுப்பாங்க சரிங்களா அவங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம். அப்படி வந்து அவங்க ஹஸ்தினாபுரம் வரைக்கும் வராங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எனவே வியாசரின் மூலமாகத்தான் முனிவரோட அடையாளம் விசாரிப்பதின், அதாவது எப்படி வந்து இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து செல்ஃப் ரியலைஸ்டு ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்றது எப்படி தெரியும் அப்படின்னா, எப்பயுமே ஒரு விஷயம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க அப்படின்னா நல்லா நீட்டாக கரெக்டாக ட்ரெஸ் பண்ணி எல்லாம் போயிருப்பாங்க. ஆனால் கொஷின் கேட்டு அதுக்கு ஆன்சர் வாங்கும்போது தான் யார் வந்து இன்டெலிஜென்ட்டு, யார் வந்து அவ்வளோ இன்டெலிஜென்ட் இல்லை அப்படின்றது தெரிய வரும் இல்லைங்களா. அந்த பேசுகிறத வச்சு தான் நம்ம ஒருத்தவங்களோட நேச்சர், நம்மளால் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் என்னன்றது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்வாங்க. அது மாதிரி இப்போ பார்க்குறதுக்கு இங்கே எப்படி இருக்கிறாங்க, அந்த பித்தனை போலவும் எதுலேயும் வளர்ச்சி குன்றியவர் போலவும் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு பாகவத்தையை கொடுக்குறாங்க இல்லைங்களா. அந்த அளவு செல்ஃப் ரியலைஸ்டு சோல் ரொம்ப உயர்ந்த ஒரு நிலையில் இருக்காங்க அப்படின்றது. ஸோ அதனால் விசாரிப்பதன் மூலமாகத்தான் முனிவர் ஒருவரை அடையாளம் கண்டு கொள்ளப்படுகிறார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் இந்த பர்பட்டில். அவரை பார்ப்பதால் அல்ல,
பார்த்து நம்ம யாரையும் எடை போட்டுற முடியாது. சரிங்களா? அதுதான். சாது அல்லது சிறந்த முனிவர் ஒருவரிடமிருந்து கேட்டு அறிவதற்காகத்தான் ஒருவர் அவரை அணுக வேண்டும். சாதுன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா அவங்க இதயத்துல எப்பயும் பகவான வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க போற இடம்லாம் தாம் தான். சரிங்களா? இதுவும் நம்ம வந்துட்டு படிப்போம் இனி வர சாப்டர்ல. ஸோ அந்த அளவு வந்து சாதுன்றவங்க ரொம்ப உயர்ந்தவங்க. ஏன்னா எப்பயுமே பகவான்கிட்ட பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுனால அவங்க போற இடம் எல்லாமே அவங்க வந்து பகவானோட வாசஸ்தலமா அவங்களால கொண்டு வர முடியும். அவரை பார்த்துவிட்டு வருவதற்கு அங்கு செல்லக்கூடாது. சும்மா போய் அவங்கள பார்த்துட்டு அப்படியே எப்பயுமே தாமியும் சரி, சாதுக்களையும் சரி, சும்மா அப்படியே ஒரு மியூசியம் மாதிரி பார்த்துட்டு ஏதோ ஒருத்தவங்கள பார்க்குற மாதிரி அப்படி கிடையாது. சரிங்களா? எப்பயுமே அங்கே போகணுன்னா நம்ம ரிலீஸ் பண்ணணும். அந்த தாமோட அந்த உயர்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் சாதுக்கள் கிட்டேருந்து அந்த நாலேஜை கெயின் பண்ணணும் நம்ம எப்பயும். தாம் போகிறோம் அப்படின்னாலே நம்ம யாத்திராலாம் போகிறோம்ல, அங்கே உள்ள நிறைய சாதுக்கள் கிட்ட நம்ம கேட்கணும். அந்த நம்ம ஒரு தாம் போயிட்டு வரோம், ஒரு சாது கிட்ட பார்த்துட்டு வரோம் அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். சாதுரின் வார்த்தைகளை கேட்பதற்கு ஒருவர் தயாராக இல்லை என்றால் அதனால் லாபம் இல்லை. அப்போ சும்மா எந்த ஒரு நம்மக்கிட்ட அந்த முன்னேற்றமும் இல்லாமல் போயிடும். அதனால சுகதேவ கோஸ்வாமி பகவானின் உன்னதமான லீலைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு சாதுவாக இருந்தார். இப்போ சுகதேவ கோஸ்வாமிகிட்டே நம்ம பாகவதம் கேட்குறோம். எவ்வளோ நம்மளுக்குள்ளார அந்த ரிலேஷ்மெண்ட் இருக்குது இல்லைங்களா? பகவானோட பாஸ்ட் டென்ஸ், அப்புறம் பக்தர்களோட பாஸ்ட் டென்ஸ்லாம் கேட்கும்போது. ஸோ சாதாரண மக்களின் விருப்பங்களை அவர் திருப்திப்படுத்துவதில்லை. அதை விட்டுட்டு பொருளாதாரத்தில் நான் எப்படி முன்னேறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி சாதுக்கிட்ட நம்ம கேட்கவும் கூடாது, எதிர்பார்க்கவும் கூடாது. அது தப்பு. பாகவத்தை பற்றி அவர் பேசிய போது அவர் யார் என்று புரிந்தது. ஒரு மந்திரவாதியை போல் ஜால வித்தைகள் செய்ய அவர் ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. இப்போ அதில் தான் இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க இல்லையா? நிறைய குட்டி குட்டியாக நிறைய முளைச்சிடுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு விஷயம் அவங்கள பொருள் சார்ந்த விஷயத்தில் அவங்கள திருப்தி பண்ணி அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி உயர்ந்த சாதுக்கள், சரிங்களா, பக்தியில் ரொம்ப சிறந்திருக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இந்த மாயாஜால வித்தைகள் இதெல்லாம் வந்து இருக்காது. ஃபுல்லாக பகவான்கிட்ட பக்தி பண்ணுற ஒரு நிலையை தான் நமக்கு கொண்டு வருவாங்க. வெளித்தோற்றத்தில் அவர் ஒரு ஊமை பித்தனாகவும் வளர்ச்சி கொண்டவராகவும் காணப்பட்டார். ஆனால் உண்மையில் அவர் தான் மிகவும் முன்னேற்றம் அடைந்த ஆன்மீகவாதி ஆவார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியணும், யார் வந்து ஃபேக்கு, யார் வந்து ட்ரூ டிவோட்டி, பியூர் டிவோட்டி அப்படின்னு தெரிஞ்சு நம்ம அவங்ககிட்ட நம்ம நல்லபடியாக நம்மளை சரணாகதி பண்ணி ஸ்ரீகரித்து பக்தியில் முன்னேற்றம் அடையணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நம நம அனந்த கொடி வைஷ்ணவ சேஷல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.